வணக்கம். நான் ராமலிங்கம் பேசுகிறேன். அமீரகத்தில் வசிக்கும் நண்பர் ஒருவர் தனது எதிர்கால மனைவியை எண்ணி ஒரு கவிதை செய்ய ஆவல் கொண்டார். அவர் அந்த ஆசையை என்னிடத்தில் கூற, அவருக்காக அந்த கவிதையை நான் அவரிடத்திலிருந்து எழுதியிருக்கின்றேன். இந்த கவிதை அந்த பெண்ணின் உருவ அழகினை மையப்படுத்தால் என் நண்பர்களின் என்ன இயக்கங்களை மையப்படுத்தி எழுதியிருக்கின்றேன். இந்த கவிதை எனது கவிதை ஆல்பத்தில் இடம்பெறுவதில் மகிழ்ச்சி. இதோ அந்த கவிதை உங்களுக்காக. எதிர்பாராத இயக்கங்கள். அரபு நாடும் அணையாத சூடும் தனியாத தாக்கமும் மனத்தில் இருந்தாலும் மறந்தே போனது பூவே உந்தன் நினைப்பில். இயந்திரத்தின் நடுவில் இரும்பாய் போன மனதில் மழை பெய்கிறது பூவே உந்தன் வாசனை அறிய. பெண்ணை நான் கம்பன் விட்டு திண்ணையிலும் பிறக்கவில்லை, இளங்கோ என் அன்னையின் அன்னை வயிற்றிலும் பிறக்கவில்லை. இருந்தும் எழுதுகிறேன் கவிதை, காரணம் நீயானதால் கவிதை அழகானது. பூவே உன்னை நினைக்கும் பொழுதெல்லாம் கண்களில் மின்னல், இதயத்தில் இடி, மனத்திற்குள் மழை, தேகம் சிலிர்க்கின்றது உந்தன் முதல் ஸ்பரிசத்திற்காக. பொருளாதாரத்தின் பிடிப்பு, நண்பர்களின் நகைப்பு, உறவினர்களின் பகைப்பு, எட்ட வேண்டிய உயரத்தின் இலக்கு, இன்னும் எத்தனை தடைகள் எதிர்த்து நின்றாலும் அத்தனையையும் தகர்த்தெறிந்தேன் உந்தன் நினைவென்னும் ஒளி கொண்டு. பெண்ணே, இந்த மனத்தின் சிம்மாசனங்கள் அலங்கரிக்கப்படுகின்றன உந்தன் வரவுக்காக. பூவுக்குள் தேர்ந்தெடுக்கும் பண்டு அதில் மயங்குவதைப் போல நானும் மயங்குகின்றேன் பூ நீயாகும் போது. உயிரை உணர்வை மதித்து உருவத்தை மறைத்து நேசத்தில் நெகிழ்ந்து நானும் நீயும் சேர்ந்து வாழும் வாழ்க்கை வானவில்லாகட்டும். வசந்தங்கள் நம் வீட்டு ஜன்னலிலும் வாசலிலும் நாட்டியமாடட்டும். உறவே, அமிர்தமாய் இருக்கிறது உந்தன் நினைவு எந்த மனத்தில். உன் முதல் பார்வையை எண்ணி எண்ணி பகலாய் போனது என் இரவுகள். 10 நாள்தான் என்றாலும் 10 யுகங்களாக மாறிய இந்த நாட்கள் எனக்கு புதியது. தேவலோக கிளிகள் எனக்கு சேவகம் செய்கிறது. சந்திரனும் சூரியனும் சாமரம் வீசுகிறார்கள். மஞ்சத்தை நோக்கி இருக்கும் என் மனத்தின் முன்னால் மயில் நாட்டியமாடுகிறது. இத்தனை அழகானதா வாழ்க்கை? எதிர்பார்க்கும் இயக்கங்களும் கண்ணீராய் மாறியது முன்னால். அதே எதிர்பார்க்கும் இயக்கங்களும் ஆனந்தமானது என்று முன்னால். உயிருள்ள ரோஜாவை உருகுகிறேன் நான். கவலை வேண்டாம், கரைந்து விட மாட்டேன் உந்தன் கரங்கள் படாமல்.